Hi guys, I'm Nitish. Welcome to GNK Birds World. Guys, நம்ம இன்னைக்கு வீடியோ பார்ப்பது என்னன்னா எப்படி நம்ம வின்டர் சீசனை பேர்ட்ஸ்லேருந்து காப்பாற்றுறது அப்படிதான். இந்த வின்டர் சீசன் ரொம்ப அஃபெக்ட்டு, அதாவது பேர்ட்ஸுக்கு ரொம்ப அஃபெக்ட் ஆகும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது இந்த மாதிரி தான் வின்டர் சீசனில் இந்த மாதிரி பேர்டு இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக டெத் ஆயிரும். நீங்கள் எவ்வளோ தான் முடிஞ்சாலும் அதை காப்பாற்றவே முடியாது. இந்த மாதிரி அஃபெக்ட் ஆனாலே அது காப்பாற்ற முடியாது. எனக்கு லாஸ்ட் இயர் கிட்டத்தட்ட ஒரு 5 பக்கம் இறந்துருச்சு. எனக்கு அப்போ தெரியாது இது இந்த இதனால தான் வின்டர் சீசனில் இப்படி இறக்கும்னு எனக்கு நிஜமாவே தெரியாது. இந்த மாதிரி தான் அதுவும் என்னோடதும் பண்ணுச்சு. கடைசியில் அது ஒன்றுமே என்னால் பண்ண முடியல. அதுக்கப்புறம் தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு தான் இப்போ நான் உங்களுக்கு டிப்ஸு கொடுக்குறேன். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் முடிஞ்ச வரைக்கும். நம்ம கூண்டை பொறுத்த வரைக்குமே 4 சைடுமே நீங்கள் கவர் பண்ணிடுங்க. நைட் நேரத்தில் காலையில் கூட திறந்து வைங்க. முக்கியமாக நைட் நேரத்தில் ஒரு 7 மணிலேருந்து காலையில் ஒரு 7 மணிக்கு போல் தான் தரங்க. ஏன்னா நைட்லேயும் ஃபுல்லாக பனி, காலையில் ஒரு 6:30 வரைக்கும் பனியாக தான் இருக்கும். இது பனினால தான் அதில் அஃபெக்ட் ஆகுது. கோல்டு இதாக பண்ணுது. இதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா, நம்ம ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுக்கணும். ஃபஸ்ட்டு ஹெல்த்தி ஃபுட்டு எப்பயுமே டெய்லி தண்ணி மாற்றிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி தினை டெய்லி வைக்கணும். தண்ணி நீங்கள் சேஞ்ச் பண்ணாலே ஓரளவுக்கு பாதி டிசீஸ் கம்மியாயிரும். நான் இப்போ என்கிட்ட இருக்கிற எல்லா கூண்டுக்கும் நான் இப்படி தான் போடுவேன். கிளிப்பு போட்டு தான் பண்ணிடுவேன். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லு. ஈஸியாக அதுக்கிட்டேருந்து தடுத்துடலாம் பனியிலேருந்து. நான் இப்போ இந்த வருஷம் இவ்வளோ நாளாக ஒரு 2 மாதமாக நான் போட்டுட்டு தான் இருக்கேன். எனக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. இப்போ நம்ம ஹெல்த்தி ஃபுட்னால் ஃபஸ்ட்டு எப்பயுமே தினையே வைக்காதீங்க. அப்பப்போ இந்த கோதுமை, இந்த சோளக்கருது இந்த மாதிரி வைங்க. கோதுமை ஒன்றும் இல்லை, ஊற வச்சு தான் கொடுக்கணும். நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக கோதுமையை பற்றி நான் சொல்கிறேன். இப்போ சும்மா டிப்ஸு மட்டும் சொல்கிறேன். கோதுமை நல்லா ஊற வச்சே கொடுத்தாலே போதும். இதுவும் நல்ல ஒரு ஹெல்த்தி ஃபுட்டு தான். இது நல்ல ஃபேட் இருக்குது. இதை நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் கொடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சோளக்கருது கொடுக்கலாம். நான் ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கேன் சோளக்கருதை பற்றி. இருந்தாலும் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சோளக்கருதுலேயும் ஹை ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ நீங்கள் சோளக்கருதும் நீங்கள் கொடுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஜில்லுன்னு கொடுக்காதீங்க எந்த பொருளாக இருந்தாலும். ஏன்னா அதுதான் இது ஈஸியாக அட்டாக் ஆக்குறதே. ஃப்ரிட்ஜில் வச்சு நான் கொடுத்துட்ருக்கேன். அது எதனாலனா இதாகிடுது, அந்த புழு வச்சு இது வேஸ்ட் ஆக்கிடுது. ஸோ நான் இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாலும் நான் அதுக்கப்புறம் கழுவி ஃப்ரெஷ்ஷாக தான் கொடுக்கறது. அதனால் நீங்களும் யாராவது ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக கழுவி கொடுங்க. கழுவி நல்லா கொஞ்சம் ஊற வச்சு கொடுங்க. ஜில்லுன்னு கொடுக்காம கொஞ்சம் வாமாக கொடுங்க. அதனால் நீங்கள் இப்படி பண்ணாலே உங்களுக்கு பாதி டிசீஸ் குறைச்சிடலாம் சீக்கிரமாகவே. பேர்ட்ஸ் கொஞ்சம் நார்மலாக இருக்கம்பூட்டியே இந்த மாதிரி நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நீங்கள் வீடியோவில் ஃபஸ்ட்டாக பார்த்த கிளிப் இருக்குல்ல, அந்த மாதிரி வந்துச்சுனாலே கொஞ்சம் கஷ்டம் இல்லை, கொஞ்சம் ரொம்பவே கஷ்டமாயிரும் உங்கள் பேர்டை காப்பாற்றுறது. ஸோ நார்மலாக இருக்கிற மாதிரியே கொடுங்க. இப்போ என்னோடய பேர்டெலாம் கொஞ்சம் நல்லா இருக்குது. இப்போ நான் இந்த ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தான் இந்த வீடியோலாம் நான் எடுத்தது. கொஞ்சம் நல்லா இருக்குது. ரெண்டாவது காலையில் ஒரு 7-8 மணி போல் நல்லா வெயில் வைக்கிற மாதிரி வைங்க. நான் ஏன் வெயிலில் வைக்கிற மாதிரினா கொஞ்சம் வார்ம் கிடைக்கும். ஏன்னா நைட்டெல்லாம் ரொம்ப ஜில்லுன்னு இருக்கப்போ கொஞ்சம் வெயில் படணும் அது மேலே. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வெயிலில் வைங்க. நான் ஒரு 3 நாளைக்கு ஒரு டைம் கோதுமை கொடுப்பேன். ஸோ நீங்களும் கொடுத்து பாருங்கள். அடுத்தது நம்ம துளசி கொடுக்கலாம். துளசி, ஓமவல்லி தழை, இது ரெண்டுமே இந்த வின்டர் சீசனில் கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன்னா இதுவும் ஓரளவுக்கு கோல்டை உங்களுக்கு ரெடியூஸ் பண்ணிடும். ஸோ நீங்கள் இதை ப்ரிஃபர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வின்டர் சீசனில் ஒன்றே ஒன்று அவாய்ட் பண்ணுறது என்னென்னா கொத்தமல்லி, புதினா
இந்த ரெண்டுமே அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா இது ரெண்டுமே வந்து கூலிங்காக இருக்கிற பொருள். ஸோ இந்த ரெண்டுமே அவாய்ட் பண்ணுங்கள். இந்த ரெண்டுமே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், துளசியும் ஓமவல்லித்தழையும். இது நல்லா சாப்பிடும். துளசி வந்து ஒவ்வொரு பேர்டு வந்து சாப்பிடாது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரெயின் பண்ணி பழக்கினாலே அதை சாப்பிட ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் அப்படி பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்டாக அஃபெக்ட் ஆகிறது வந்து ஃபின்ச்சஸ் தான். அதனால் ஃபின்ச்சஸ்க்கு முடிஞ்ச வரைக்கும் டெய்லி தண்ணி மாற்றிக்கிட்டே இருங்க. தண்ணி சேஞ்ச் பண்ணி ஒரு நாளைக்கு 2 டைம் கொடுத்தாலும் பரவாயில்ல, சேஞ்ச் பண்ணிகிட்டே இருங்க. ஏன்னா குளிக்கும், ரெண்டாவது அது குடிக்கவும். ஸோ நீங்கள் சேஞ்ச் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து டெட்ராசைக்ளின்னு ஒரு மாத்திரை. இது வெட்டினரி ஹாஸ்பிட்டல்லாம் கிடைக்கும், வெட்டினரி மெடிக்கல்லையும் கிடைக்கும். இந்த மாத்திரை வந்து நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. நான் ஏன் சொல்கிறேன்னா, இது வந்து இங்கிலீஷ் மருந்து. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஓமவல்லியும் துளசியும் கொடுக்க பாருங்கள். இது வந்து நம்ம வாட்டரில் வந்து கலந்து கொடுக்கலாம். அதை டியூப்பை கழட்டிட்டு உள்ளே இருக்க மருந்து மட்டும் கலந்து கொடுக்கலாம். வீக்லி 1 டைம் கொடுங்க. வாட்டரில் மிக்ஸ் பண்ணி வீக்லி 1 டைம் கொடுங்க. கொஞ்சம் பேர்டுக்கு இதாக இருக்கும். ஆனால் இது முடிஞ்ச வரைக்கும் யூஸ் பண்ணாதீங்க, ஏன்னா இது தேவையே இல்லை. துளசியும் ஓமவல்லியும் இருக்கப்போ இது நமக்கு தேவையில்லை. ரொம்ப அஃபெக்ட் ஆகிற மாதிரி இருந்துச்சு, க்யூர் பண்ண முடியாத ஸ்டேஜுக்கு வந்துருச்சுன்னா கொடுத்து டெஸ்ட் பண்ணி வேணால் பாருங்கள். இது ஒன்றும் இல்லை, ஆன்டிபயோட்டிக் தான். ஸோ இது நீங்கள் தைரியமாக கொடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.